ஒரு காலத்தில் ஒரு அழகிய காடு ஒன்று இருந்தது. அதில் குரங்கும் முதலையும் நண்பர்களாக வசித்து வந்தன. அது வசந்த காலமாகையால் நாவல் பழங்கள் பழுத்து குலுங்கின. குரங்கு இன்பமாய் நாவல் பழங்களை பறித்து உண்டது. அப்போது முதலை அங்கு வந்தது. நண்பா, எப்படி இருக்கிறாய்? நான் நன்றாக இருக்கிறேன். பழம் சாப்பிடுகிறாயா? குரங்கு நாவல் பழங்களை பறித்து போட்டது. முதலை நன்றாக சாப்பிட்டது. நண்பா, பழம் நன்றாக இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் கொடு. என் மனைவிக்கும் கொடுக்கணும். குரங்கு மீண்டும் பழங்களை பறித்து போட்டது. முதலை பழங்களை எடுத்துக்கொண்டு அடுத்த கரையில் இருக்கும் தன் வீட்டிற்கு சென்றது. அந்த பழத்தை மனைவி முதலை சுவைத்து சாப்பிட்டது. ஆஹா, இந்த பழமே எவ்வளவு சுவையாக இருக்கிறதே! இதை தினமும் உண்ணும் குரங்கின் ஈரல் எவ்வளவு சுவையாக இருக்கும்! இதை கேட்ட ஆண் முதலை முதலில் மறுத்து பின் பெண் முதலையின் ஆசையை நிறைவேற்ற எண்ணியது. அதன்படி இரண்டும் சேர்ந்து திட்டம் ஒன்றை தீட்டின. மறுநாள் காலை வழக்கம்போல் குரங்கு பழங்களை கடித்து சாப்பிட்டது. அந்த நேரத்தில் ஆண் முதலை தன் திட்டத்துடன் வந்தது. வா நண்பா, இன்றும் பழங்கள் சாப்பிடுகிறாயா? வேண்டாம் நண்பா, நேற்று நீ கொடுத்த பழத்தை என் மனைவியிடம் கொடுத்தேன். அவள் அதை ரசித்து சாப்பிட்டாள். ஆகையால் பழம் கொடுத்த உனக்கு என் வீட்டில் விருந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். கட்டாயம் நீ வர வேண்டும். உன் அன்புக்கு நன்றி நண்பா. என்னால் உன் வீட்டிற்கு வர முடியாது. ஏனென்றால் நீயோ தண்ணியில் இருக்கிறாய், நானோ தரையில் இருக்கிறேன். இதில் என்ன இருக்கிறது? நீ என் முதுகில் உட்கார்ந்து கொள், நான் உன்னை கூட்டிச் செல்கிறேன். குரங்கும் முதலையும் நடு ஆற்றை கடந்து கொண்டிருந்தன. இனி குரங்கால் தப்பிக்க முடியாது என்று எண்ணிய முதலை தன் வஞ்சக எண்ணத்தை குரங்கிடம் சொல்லத் தொடங்கியது. நண்பா, உன்னை எதற்காக கூட்டிச் செல்கிறேன் தெரியுமா? என் மனைவிக்கு சுவையான நாவல் பழங்களை உண்ணும் உன் ஈரலை சாப்பிட ஆசை. அதனால் தான் கூட்டிச் செல்கிறேன். இதனை கேட்ட முதலை திடுக்கிட்டது. உடனே குரங்கு தன் பயத்தை வெளிக்காட்டாமல் கூறத் தொடங்கியது. இதை நீ கரையிலேயே கூறியிருக்கலாமே. நேற்றுதான் என் ஈரலை எடுத்து வெயிலில் காய போட்டேன். என் ஈரல் கரையில் அல்லவா இருக்கிறது. அப்படி என்றால் திரும்ப கரைக்கு சென்று எடுத்து வரலாம். கரைக்கு சென்றதும் குரங்கு பாய்ந்து ஓடியது. முட்டாள் முதலையே, நீ எல்லாம் ஒரு நண்பன் என்று கூறி குரங்கு சென்று விட்டது.